ஹாய் காய்ஸ், நாம் அன்னைக்கு சைக்கிளிங் போகிறது மண்டாயில் இருக்கக்கூடிய பேர்ட் பேரடைஸ். நாம் இங்கேருந்து ஹில்லியன் மால், அதாவது புக்கி பஞ்சாங் எம்ஆர்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹில்லியன் மால்லேருந்து பேர்ட் பேரடைஸ் வர எப்படி சைக்கிளில் போகலாம், எந்த ரூட்டில் போகலாம் அப்படிங்கிறது தான் நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Guys, today we going to cycling from Hilton Mall, Bukit Panjong MRT station to Mandai Wildlife on the way by road. Come join with me, guys. இந்த புக்கி பாஜாங் ஜங்ஷனில் நாம் சிக்னலை கிராஸ் பண்ணி உட்லண்ட்ஸ் ரோடு எடுக்க போகிறோம். We going to cross the signal, then take the woodlands road. When we cycling, always follow the left side so that other vehicle no going to affect it, and follow the safety procedure all. And if you are cycling on the road, make sure you have a helmet and indicator front and back, and including you wear proper boots so that your ride will be make you safer. நம்ம ஆன் ரோடில் சைக்கிளிங் போனாலே நமக்கு மெயினாக தேவையாட்டுள்ளது ஃப்ரண்ட்டும் பேக்கும் லைட்டு, நம்மளுடைய ஹெல்மெட்டு, அதே போல் ப்ராப்பரான ஃபுட்வேர், இதெல்லாம் இருந்ததுனாலே நல்லா கரெக்டாக இருக்கும். ஸோ குடிக்கிறதுக்கு தண்ணியும் கூடாலே வச்சுக்கோங்க. Bring always water or hydrated drinks so that you will be always energetic. ரோட்டில் சைக்கிளிங் போயிட்டு இருக்கும்போது எப்போவுமே இடது பக்கத்துலேருந்து நம்ம வலது பக்கத்துக்கு திரும்பணும், வலது பக்கத்தில் உள்ள ரூட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சாலே எப்போவுமே நம்ம சிக்னலை ஃபாலோ பண்ணி நம்ம சிக்னல் கொடுத்து போகிறது அடுத்தால ரோட்டில் போகக்கூடிய வெஹிக்கிளுக்கும் சேஃபாக இருக்கும், நமக்கும் ஒரு சேஃப் ஜேர்னியாக இருக்கும். இஃப் யூ ஆர் டேக்கிங் ரைட் ஃப்ரம் த லெஃப்ட் route, always follow the traffic rules, show the signal so that other vehicle will be slow down if you are taking right side. We all the way from Woodlands Road, which is we enter from the Bukit Panjong all the way to Woodlands Road. Now we going to take the Mandai Road. Mandai Road, if we want to go, we must give the signal and we need to take a right side, because this signal with this area we need to take a right. So from the yellow box, then we come to right side, then we take the Mandai Road. நம்ம புக்கி பஞ்சாங்கிலேருந்து வந்தது ஃபுல்லாகவே உட்லண்ட்ஸ் ரோடு தான். உட்லண்ட்ஸ் ரோட்லேருந்து நேரே வந்து நம்ம இந்த இடத்துல இந்த ரைட் டேர்ன் பண்ணால் மண்டாய் ரோடு. நம்ம மண்டாய் ரோடை பிடிச்சி டைரெக்டாக போனாலே நம்ம பேர்ட் பேரடைஸுக்கு போகிற வழியை பார்த்துடலாம். If you take the Mandai road all the way, you can see birdparadise route.
இந்த இடத்துல வரும்போது நம்ம ரைட்டில் திரும்பணும். ஏன்னா லெஃப்ட்டில் பார்த்திங்கன்னா ஹைவே ரூட்டு திரும்புறதுனால சிக்னல் கொடுத்து ரைட்டில் செகண்ட் லைனுக்கு வந்துடணும். We need to take the second line because the first line going to the highway. Take the signal there, then we follow from the signal. நீங்கள் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். If you are watching our video first time, please subscribe our channel and share with your friend and family. Tell us about your feedback. இந்த இடத்துல 2 சிக்னல் தாண்டி வந்தாலே நாம் ஒரு 70% வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லலாம். Now we pass by the Mandai camp. இந்த மண்டாய் கேம்பை தாண்டி போனாலே வரக்கூடிய சிக்னலில் தான் நம்ம ரைட்டில் திரும்ப போகிறோம். After the Mandai camp, we have to turn right before the signal. So if you are road rider, take a right side, the first line, and give the signal before you turn right. If you are a PCN rider, you can follow the signal. நீங்கள் பிசிஎன்லேயே நடந்து போகிற பிசிஎன்லேயே சைக்கிளிங் போகிறதுக்கும் இந்த இடத்துல வழி இருக்குது. நீங்கள் அப்படி பிசிஎனில் போனீங்கன்னா ஃபாலோ சிக்னலில் உள்ளே வந்துடலாம். நீங்கள் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ ரைட்டில் திரும்புகிறோம். வி டேக்கிங் ரைட் நவ். Be alert when you are riding on the road. ரோட்டில் நம்ம சைக்கிளிங் போயிட்டு இருக்கும்போது எப்போவுமே அலர்ட்டாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா டேனிங் எல்லாம் சிக்னல் டேனிங் எல்லாம் வரும்போது நம்ம அலர்ட்டாக இருக்கணும். நம்ம லெஃப்டில் வரும்போது ஃபஸ்ட் லைன் கார் பார்க்குக்கு போகுது. ஸோ அதனால் செகண்ட் லைனுக்கு போனோம், சிக்னலை பார்த்துவாங்க. If you take the first line to go, it will be go for car park. So we take the second line, follow the road signal, then go. இதில் லெஃப்ட் சைடில் வரும். We go straight means Mandai Zoo and River Safari all. If we going to left, then we can take the lift to go up for birdparadise. இந்த பக்கத்தில் இதில் ஸ்ட்ரெயிட்டில் போனால் எக்ஸலேட்டரில் மேலே போனால் birdparadiseக்கு போகலாம். If you are working here, just take the accelerator to go up also can be birdparadise. If you cross road also you can go to the main entrance. So we take the lift here. Due to some barricade I go other place. So come back here, then take the lift, go to level 2. If level 2 we go to birdparadise. இந்த இடத்துல நம்ம வந்த வழியிலே பார்த்திங்கன்னா எக்ஸலேட்டரை தாண்டி லெஃப்ட் சைட்லேயே உள்ளே வரும்போது கொஞ்சம் இடம் பேரிகேட் பண்ணியிருக்கனால ஸ்ட்ரைட்டாக உள்ளே போக முடியலை. ஸோ அதனால் நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தேன். இந்த இடத்துல உள்ள லிஃப்ட் எடுத்து மேலே போனோம்னா birdparadise தான். நாம் இப்போ வந்துட்டோம் birdparadise லெவல் 2க்கு. நாம் இந்த லிஃப்ட் எடுக்கணும்னா நீங்கள் மண்டாய் ரோட்லேருந்து மண்டாய் லேக்கில் ரைட்டில் திரும்பும்போது லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த லிஃப்ட் தேவை. ரைட் சைடு எடுத்தீங்கன்னா அந்த மண்டாய் லேக் ரோட்டில் ரைட் சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த birdparadiseக்குள்ளே எக்ஸிட் வழியில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிடலாம். இந்த இடங்களுக்குள்ளால் போகும்போது ஒரு அழகான வியூ இருக்குது, நல்ல இடமாட்டம் இருக்குது. If you are taking Mandai Lake Road left side, you need to take this lift. If you are taking Mandai Lake Road right side, you can see the birdparadise exit entrance, so you can go by there. If you are watching our video, please subscribe our channel and support, like and share with your family and friends. இந்த இடத்துல ஒரு ஃபாரஸ்ட் ஸ்ட்ரீம்ஸ் ட்ரெயில் ஒன்று இருக்குது. ஸோ நமக்கு இந்த இடத்துல குழந்தைகளோட வாக்கிங் போயிட்டு வர்றதுக்கு, அதேபோல் குழந்தைகளோட விளையாடுறதுக்கு இந்த இடத்துல ஒரு ப்ளே கிரவுண்டோட ஒரு பெஸ்ட்டு பிளேஸும் இருக்குது. இந்த birdparadise என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி, நம்ம மெயின் என்ட்ரன்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த இடங்களில் ப்ளே கிரவுண்ட் இருக்குது. இந்த ப்ளே கிரவுண்டை ஒட்டினால நம்ம birdparadise மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு.
இந்த பேர்ட் பேரடைஸ் இதுக்கும் அந்த பக்கம் உள்ளது எல்லாமே பேயபிள் உள்ளது தான். நாம் பே பண்ணிட்டு போகக்கூடியது, டிக்கெட் எடுத்துகிட்டு போகக்கூடியது. ஸோ நம்ம சைக்கிளிங் பேர்ட் பேரடைஸ் எப்படி வரலான்னு வந்தது தான் அன்றைக்கி. ஸோ நாம் இதோட ஸ்டாப் பண்ணி அப்படி வெளியாகிறது தான். வெளியாகும்போது ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போகலான்ட்டு தான் அந்த பக்கம் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். Now we are in Bird Paradise, a main entrance. From here to all the way you need to pay for it to view inside the Bird Paradise. We just cycling only to Bird Paradise only until here. We going to see the one of the waterfall in Singapore, which is in top number 5 waterfall list. So this is the waterfall from the top view, how we see that. இந்த வாட்டர்ஃபால் வந்து சிங்கப்பூரில் உள்ள டாப் 5 வாட்டர்ஃபாலில் ஒன் ஆஃப் த இடத்துல இருக்குது. இது நம்ம மேலேருந்து பார்க்குறது தான் இப்படி இருக்குது. நமக்கு ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபோட்டோவோ இல்லை பேக்ரவுண்டில் ஒரு நல்ல ஃபோட்டோவோ வீடியோ எடுக்க இது ஒரு பெஸ்ட் பிளேஸாகவும் இருக்குது. திஸ் பிளேஸ் இஸ் பெஸ்ட் பிளேஸ் ஃபார் பேக்ரவுண்ட் பிக்சர் அண்ட் வீடியோ taken. One of the Instagram worthy picture place this waterfall area. If you are entering to Bird Paradise without you want to pay and you want to see the waterfall, it's all free. You want to take the picture and you want to take a video, whatever, it's free. But if you are going to Bird Paradise main entrance, then from there only you need to pay. So if you want to take the background picture and video, this place good for you. நீங்கள் பேக்ரவுண்டில் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், ஒரு வீடியோ எடுக்கணும், பேர்ட் பேரடைஸ் பக்கத்தில் உள்ள அந்த வாட்டர்ஃபாலில் வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த வாட்டர்ஃபால் ஏரியா வந்து ஃப்ரீ என்ட்ரன்ஸ் ஏரியா தான். நீங்கள் இங்கே வர்றதுக்கு கத்திப்பிலேருந்து ஷட்டல் பஸ் எடுக்கலாம், இல்லைனா பஸ் 138 அம்மோக்கியோலேருந்து எடுக்கலாம், சோச்சிகாங்லேருந்து 927 எடுக்கலாம், இல்லை நீங்கள் புக்கி பாஞ்சாங்லேருந்து வர்றீங்கன்னா 171 பஸ் எடுத்து மண்டாய் கேம்பில் இறங்கி 927 எடுக்கலாம். அதே போல் நீங்கள் யூசூன்லேருந்து வர்றீங்கன்னா 171 எடுத்து மண்டாய் ரோட்டில் ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நீங்கள் அந்த இடத்துல 138 பஸ் எடுத்தீங்கன்னா இந்த பேர்ட் பேரடைஸுக்கு வந்துடலாம். If you want to come Bird Paradise, you can come by 4 places by bus. Katti, you have a shuttle bus, and Chochikang, you have a 927 bus. Ammokyo, you have a 138 bus. If you are taking Bukit Panjong, you take 171 bus, and Mandai camp, you change to 927. If you are taking bus from Yusun 171 and along the Mandai road, you come down and take the bus in 138. So here the Bird Paradise you can come bus too. We come by bicycle, so we use the tunnel to go inside and go to the waterfall below area. So now we are in level 2, so go to basement level 1. So here go one tunnel. If you are wheelchair and bicycle play people can use the tunnel to all the way to go down, but it's not to say tunnel, look like tunnel, but it's a ramp. நம்ம சைக்கிளிங் வந்தாக்கி இல்லைனா ஒரு வீல் சேரில் உள்ளவங்களுக்கு போகிற வசதியாட்டி இதில் ஒரு ரேம்ப் போட்டிருக்காங்க, அதாவது ஒரு டனல் மாதிரியே போட்டிருக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குது. ஸோ அந்த கண்டிஷனில் நம்ம சைக்கிளில் வந்தாலோ இல்லைனா வீல் சேரில் வந்தாலோ அந்த ரேமை ஃபாலோ பண்ணி போகலாம். இல்லைனா நீங்கள் அப்படி இல்லை, நார்மலாக வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் எக்ஸலேட்டரை ஃபாலோ பண்ணி போகலாம். நீங்கள் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
நாம் இப்போ இந்த லெவல் 1க்கு வந்துட்டோம். இந்த இடங்கள்லேருந்து நமக்கு ஒரு பேக்ரவுண்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான இடமா இருக்குது. சைக்கிளிங் போயிட்டு வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வியூவில் ஒரு ஃபோட்டோ எடுக்க ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக தெரியுது. அதே போல் சைக்கிளிங் போயிட்டு வந்துட்டு இந்த நேச்சரை ரசிக்கிறதுக்கும் இந்த இடம் ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்குது. In this waterfall area, very nice to take the background picture, all the things that. And it's the one of the Instagram worthy picture place here. Today I have a happy ride and take a nice picture here and feel comfortable. But if you are going to cycling, try to avoid the hot weather time so that you will have a nice background with the nature. If you want to take the background picture in this area, if you come with alone, then please bring some tripod or selfie stick. If you come with your friend, you have a best view to take a picture. And I have happy and enjoyed today on this ride. இந்த இடங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒன்லி செல்ஃபி ஸ்டிக்கோடு வாங்க. நீங்கள் ஒத்தையில் வந்தீங்கன்னா, இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பேக்ரவுண்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். செல்ஃபி ஸ்டிக்கோ இல்லைனா ட்ரைபாடோ நீங்கள் சிங்கிளாக வந்தீங்க, நீங்கள் ஒத்தையில் வந்தீங்கன்னா, இல்லைனா ஃப்ரெண்ட்ஸுங்க இங்கே யாராவது வர்றவங்ககிட்ட நம்ம ஃபோட்டோ எடுக்க சொல்லலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு தெரியாதுல்ல. ஸோ அதனால் எப்போவுமே செல்ஃபி ஸ்டிக்கோ இல்லைனா ட்ரைபாடோ வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு பேக்ரவுண்டில் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். நாம் இப்போ வெளியாகக்கூடிய டைம் ஆச்சு. இந்த இடத்துல வந்தாலே இந்த டோர் வந்து நீங்கள் நார்மலாக க்ளோஸில் தான் இருக்கும். ஸோ நாம் அந்த பட்டனில் வேவ் காட்டினாலே அந்த சுவிட்ச் டோர் ஓப்பன் ஆகிடும். இது ஸ்லைட் டோர்னா, இது ஓப்பன் ஆகி அடுத்ததுக்கும் அதே போல் ஸ்லைட் டோர் ஓப்பன் தான். நீங்கள் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுடைய லேட்டஸ்ட் வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். காய்ஸ், நாம் இன்றைக்கி பார்த்தது பேர்ட் பேரடைஸுக்கு எப்படி சைக்கிளிங்கில் வரலான்ட்டு. ஒரு நேச்சரில் ஒரு சைக்கிளிங் போயிட்டு அந்த பேர்ட் பேரடைஸில் உள்ள அந்த வாட்டர் ஃபால் எல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். நீங்களும் வந்து பாருங்கள், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் காய்ஸ். நம்ம இந்த இடத்துலேருந்து வெளியாகிறோம். இந்த இடத்துலேருந்து வெளியாகும் போது லெஃப்ட் சைடில் நமக்கு சைக்கிளிங் பார்த்துருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ரைடும் அதோட அந்த நேச்சர் ரசித்த ஒரு சந்தோஷம் எனக்கு கிடச்சிது. நீங்களும் வந்து பாருங்கள். ரோட்டில் சைக்கிளிங் பண்ணும்போது எப்போவுமே சேஃப் ரைடாக பாருங்கள். லெஃப்ட் சைட்லேயே ஃபாலோ பண்ணுங்கள், சிக்னல் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஜேர்னி வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாகட்டும், ஒரு ஸ்மூத்தாகவும், ஒரு சேஃப் ஜேர்னியாகட்டும் கிடைக்கும். நாம் இந்த இடத்துல லெஃப்ட்டில் திரும்புகிறோம். இந்த லெஃப்ட்டில் திரும்பினா T15 ட்ரெயில். நாம் வரும்போது புக்கிட் பாஞ்சாங்கிலேருந்து ரோடு வழியாக வந்தோம். இந்த ட்ரெயிலை ஃபாலோ பண்ணி போனால் செஸ்னட் நேச்சர் பார்க் வழியாக புக்கிட் பாஞ்சாங்கு போயிடலாம். இந்த ட்ரெயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் காய்ஸ்.